ஹாய் மக்களே, வெல்கம் டு எல்ஆர்டி கலெக்ஷன். நம்மளுடைய சஷ்டி பொட்டிக்கோட எக்ஸ்போ கிராண்ட் எக்ஸ்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம தயாராகிட்டோம். இது எக்ஸ்போ இல்லை, திருவிழா. இந்த திருவிழாக்கு நாங்கள் ஸ்டார்ட் ஆகிட்டோம். இந்த திருவிழாவில் நீங்களும் வந்து கண்டிப்பாக கலந்துக்கணும். நம்ம அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் ஓவரால் ஆயிடுச்சு. பாருங்கள், எல்லாமே ஸ்டார்டிங் ப்ரைஸ் சாரி எல்லாமே ஜஸ்ட் 299 தான் ஸ்டார்ட் ஆகுது. குர்த்திஸ் எல்லாமே ஜஸ்ட் 5 குர்த்தி 1000 rupees கொடுக்க போகிறோம். ட்ரெண்டிங் சாரி எல்லாமே 399 499 தான். அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஆஃபர் ப்ளஸ் வந்து கிஃப்ட்டும் ப்ரொவைட் பண்ணுறோம். 500 எடுக்கிறவங்க எல்லாருக்குமே கிஃப்ட் இருக்குது. 500 அபோவ் எடுக்கிறவங்க எல்லாருக்குமே கிஃப்ட் இருக்குது. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட் 399 மட்டும்தான். இது எல்லாமே 299 மட்டும்தான். இது எல்லாமே 5 குர்த்தி 1000 rupees 999 மட்டும்தான். இந்த மேக்ஸ் எல்லாமே 499 599 அப் டு 699 வரைக்கும் தான் இருக்குது. ஸோ ட்ரெண்டிங் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஸ்டாலை வந்து விசிட் பண்ணுங்கள். நம்ம ஸ்டால் வந்து நீங்கள் மெயின் ரோட்டில் என்ட்ரன்ஸ் இருக்குல்லையா, அது உள்ளே வந்தீங்கன்னா ஒரு டோர் இருக்கும். அந்த டோருக்கு ஆப்போசிட்லேயே நம்ம எல்லாத்தையும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. யாருக்குமே எந்த சிரமமும் கொடுக்கல, தேட வேண்டியதே இல்லை. முன்னாடியே இருக்கேன்.